வணக்கம். தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக 12 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை தொடர்ந்து பெய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழை நீடிக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அலர்ட் கொடுத்துருக்காங்க, பள்ளி மற்றும் கல்லூரிக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எல்லா விதமான டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற வானிலை பற்றின முக்கியமான அப்டேட்டும் தமிழக சரிக்கிற முக்கியமான அறிவிப்புகளை அடுத்த செகண்டே துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். வங்கக்கடலில் உருவான மாண்டஸ் புயல் கரையை கடந்த நிலையில் வட தமிழகத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடிப்பதால் தமிழகத்தில் 12 மாவட்டங்களுக்கு வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வங்கக்கடலில் உருவான மாண்டஸ் புயல் நேற்று இரவு மாமல்லபுரம் அருகே கரையை கடந்தது. இதன் காரணமாக சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றானது வீசியது. இதன் காரணமாக 5 பேர் உயிரிழந்த நிலையில் 400க்கும் மேற்பட்ட மரங்கள் சேதமடைந்தது. சேதமடைந்த மரங்களை அகற்றும் நடவடிக்கையில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இதேபோல கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீனவர்களின் படகுகளும் ஒன்றோடொன்று மோதி கடலில் மூழ்கியது. இந்த நிலையில் கரையை கடந்த மாண்டஸ் புயல் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகிறது குறைந்து தற்போது காற்றழுத்த பகுதியாக வலுவடைந்து வட தமிழகத்தில் நீடித்து வருகிறது. இதன் காரணமாக ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், நீலகிரி, கோவை உள்ளிட்ட 12 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல சென்னையிலும் மழையானது தொடரும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பூண்டி ஏரியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் காரணமாக நீர் திறப்பு 5000 கனஅடியிலிருந்து 10,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கொசஸ்தலை அவற்றின் கரையோரத்தில் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வருகின்ற டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்குமே மழை நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குறைந்த காற்றழுத்த பகுதியானது வலுவடைந்து வரும் காரணமாக பார்த்தீங்கன்னா மழை நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மழை நீடிச்சது அப்படின்னா அந்த மாவட்டத்தில் கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு இனி வரப்போகிற அப்டேட்டில் பார்த்துடலாம். ஸோ வானிலை பற்றின முக்கியமான அப்டேட்டை அடுத்த செகண்டே தெரிஞ்சுன்னு வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.